இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து இந்த போர்டு இருந்துச்சு. இப்போ நான் இந்த போர்டை எடுத்துகிட்டு வேறு ஒரு போர்டை வந்து நான் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். இந்த போர்டை இன்ஸ்டால் பண்ண போகிறேன். இப்போ நான் இந்த போர்டை எதுக்கு நான் இன்ஸ்டால் பண்ணுறேன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்ப்ளைண்ட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா காஸ்ட்டும் அதிகமாகுது, பிரிண்டு ரொம்ப டேமேஜாக இருக்கிறதுனால நான் இந்த போர்டை வந்து அந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நான் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் என்னென்னா, அந்த அடுப்பு அவங்க பயன்படுத்தும் போது அதில் தண்ணி இறங்கி இந்த பிரிண்டுலாம் அவங்களுக்கு போயிடுச்சு. பிரிண்டு போயிட்டாலே நம்ம இந்த இடத்துல ஒரு வேறு மாஸ்பெட் போட்டால் கூட பக்கத்தில் அது ஜம்ப் ஆகி மறுபடியும் அடியாகும். அதனால் இதே போல் ரெடி பண்ணாலும் மறுபடியும் அதே ஃபால்ட்டு வர்றதுக்கு மறுபடியும் வரும் அதே ஃபால்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி இறங்கி இந்த காமனண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரிச்சிச்சு, ஃபுல்லாக அரிச்சு அந்த டெர்மினல்லாம் கட் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டரு அதிகமாக கரண்ட்டு போய் இந்த ரெசிஸ்டர்லாம் கருகி போச்சு. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம புது போட போயிடலாம். அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் அந்த போர்டை வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறேன். இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எண்டு எதுக்காகனா, இது வந்து நம்ம காயில் வந்து இந்த ரெண்டு எண்டில் மாட்டிக்கிறோம். இந்த காயிலோடைய ரெண்டு எண்டு இருக்குல்ல, அதை கொண்டு வந்து இந்த ரெண்டு எண்டில் மாட்டிக்கிறதுக்காக. அப்புறம் இதில் பேஸ் நியூட்ரல் அப்படிங்கிற ஒரு ரெண்டு டெர்மினல் இருக்கும். அதில் லைனில் ஒன்று நியூட்ரல் ஒன்று இணைச்சிக்கிறீங்க. அதே மாதிரி ஃபேனுன்னு எழுதியிருக்கோம் ஆல்ரெடி, அதில் கொண்டு போய் நீங்கள் ஃபேனை மாட்டிக்கலாம். இது வந்து கீ, ஆல்ரெடி அந்த போர்டு வாங்கும் போதே உங்களுக்கு இந்த மாதிரியா கீ ஒன்று வந்துடும். அந்த கீயை வந்து நீங்கள் மாட்டி எந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி வச்சுக்கணுமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். இது என்னென்னா, இந்த டெர்மினல் பார்த்தீங்கன்னா எதுக்காகனா, இந்த தெர்மிஸ்ட், அதாவது நம்ம அடுப்பு மேலே வந்து நம்ம பாத்திரம் வச்சுப்போம். அந்த பாத்திரம் வந்து ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த செராமிக்கே ஒரு குறிப்பிட்ட ஹீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வெடிச்சிடும் 2000. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டு ஓவர் ஹீட்டு ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த தெர்மிஸ்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த தெர்மிஸ்டர் என்ன செய்யணும்னா, மேலே அடுப்பு எவ்வளோ ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிற சென்ஸ் பண்ணி இந்த மைக்ரோ கண்ட்ரோலுக்கு அனுப்புவோம். இந்த தெர்மிஸ்டரை வந்து கரெக்டாக அந்த இடத்துல மாட்டிடுங்க, செட் ஆகிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதில் டெஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா, சுத்தராக வந்து பவர் சப்ளை வரலைன்னா மேக்ஸிமம் அந்த பீஸ் போயிருக்கும். பீஸை செக் பண்ணுங்கள். பீஸ்லாம் நல்லா இருக்குது, அவுட் பவர் சப்ளை வந்து வரலை அப்படின்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஐஜிபிடி வந்து அடியாகும். இந்த மாதிரி ஐஜிபிடி, இது வந்து ஐஜிபிடி, இந்த ஐஜிபிடி வந்து அடியாகும். இது வந்து ரெக்டிஃபயர் சர்க்யூட், இந்த ரெக்டிஃபயர் ஐசின்னே சொல்லுவாங்க. இந்த ரெக்டிஃபயர் சர்க்யூட் தான் போட்டிருக்காங்க. உள்ள 4 டையோட வச்சு நம்ம ஒரு ரெக்டிஃபயர் பண்ணுவோம் இல்லையா, அந்த சர்க்யூட். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த ப்ராசஸருக்கு வந்து 5 வோல்ட் போதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்ரௌண்டு, இந்த இடத்துல வந்து நம்ம காமன் வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்து 5 வோல்ட் வருதா அப்படின்னு பார்க்கணும். 5 வோல்ட் வரலைனாலே இதில் உங்களுக்கு எந்த ஒரு இண்டிகேட்டருமே காட்டாது. அப்போனா நேராக இந்த டயோடு, இந்த எஸ்எம்பிஎஸ்லாம் ஃபால்ட்டு அப்படின்னு நம்ம இங்கே கெஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 18 வோல்ட் இருக்குது. இந்த 18 வோல்ட் எங்கே போகும்னா ஃபேனுக்கு போகும். அந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து ஹீட்டு ஓவர், அந்த மாஸ்பெட் வந்து ஹீட் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா சீக்கிரத்தில் போயிடும். உடனே அந்த இடத்துல வந்து ஹீட்டை வந்து கூலிங் பண்ணுறதுக்காக, அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்காக ஒரு ஃபேனை வச்சு அந்த ஹீட்டை வெளியில் எடுத்து விடுறதுக்காக இந்த ஃபேன் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபேனுக்கு போகிற பவர் சப்ளை தான் இந்த 18 வோல்ட்டு. இதை அங்கே நம்ம செக் பண்ணிக்கிறோம். ஃபேனு ஓடலை அப்படின்னா நேரடியாக நம்ம இந்த இடத்துல வந்து செக் பண்ணணும். ஆனால் இண்டக்ஷன் ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஃபால்ட்டுங்கிறது அந்த சிம்டமே உங்களுக்கு E1, E0, E0னா மேலே பாத்திரம் வைக்கல அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொன்றும் அதுவே உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் நேரடியாக அந்த மாடல் நம்பர் இல்லை இந்த ஐசியை போட்டு நீங்கள் டேட்டா சீட்டில் பார்த்தாலே, சர்ச் பண்ணாலே உங்களுக்கு நிறையா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். இப்போ இந்த தெர்மிஸ்டரை வந்து நீங்கள் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன். தெர்மிஸ்டர் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு. இது வந்து தெர்மிஸ்டரில் என்ன டைப்னா என்டிசி டைப். அதே மாதிரியா இது வந்து உடைய பேக்கேஜ் எப்படின்னா 100K தான் இதோடைய பேக்கேஜ்.
நீங்கள் இப்போ என்ன டெம்பரேச்சர் வேல்யூ இருக்கோ அதுக்கேற்றாப்புல ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக காட்டும். நீங்கள் ஹீட் பண்ணால் ரெசிஸ்டர் வேல்யூ கம்மியாகும். இதுடைய ரெசிஸ்டர் வேல்யூ எவ்வளோங்கன்னா 10K. இப்போ டெம்பரேச்சருக்கு ஏற்றாப்புல அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக தான் ரெசிஸ்டர் காட்டும். இது டெம்பரேச்சரை பொறுத்து அதோடைய ரெசிஸ்டர் வேல்யூ வந்து மாறும். இப்போ இந்த ஐஜிபிடி வந்து அதிகமாக ஹீட் ஆகுதுன்னா இதோடைய ரெசிஸ்டிவ் வேல்யூ வந்து கம்மியாகும். அந்த கிட்டுக்கு ஏற்றாப்புல கம்மியாகும். இது கம்மியாச்சுன்னா அந்த ரெசிஸ்ட் ஈஸியாக அந்த தெர்மிஸ்ட் வழியாக கரண்ட் பாய்ஞ்சி சரி மாஸ்பெட் ஐஜிபிடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து ரன்னிங்கை வந்து ஆஃப் பண்ணி விட்டுரும். ஒரு சில சேஃப்டி கண்ட்ரோல்லாம் இதில் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. இல்லை எங்கெங்கே ஃபால்ட் இருக்குன்னு செக் பண்ணி அதுவே சொல்லிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி கனமாக போட்டிருப்பாங்க. இந்த கம்பி தான் இதில் எவ்வளவு ஆர்ம்ஸ் போகுது, அதாவது இந்த டிரைவர் சர்க்யூட்டில் வந்து எவ்வளவு ஆர்ம்ஸ் போகுது அப்படின்னு செக் பண்ணி நம்ம ப்ராசஸருக்கு செக் பண்ணி சொல்கிறத இந்த கம்பி மாதிரி தான் இருக்கான். ஆனால் அதில் வந்து ஆர்கேன்னு போட்டிருக்கோம், இல்லை ஆர்ஜே அப்படின்னு போட்டிருக்கோம். வெறும் ஜேனா ஜம்பர், இல்லை இந்த இடத்துல ஆர்ஜே ஆர்கே இந்த மாதிரி சம்திங்கில் போட்டிருக்கோம். நீங்கள் இந்த இடத்துல வந்து கண்டினியூட்டி, அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஆம்ஸ் போச்சுன்னா 1 மில்லி வோல்ட் ட்ராப், 2 ஆம்ஸ் போச்சுன்னா 2 மில்லி வோல்ட்டை வந்து ட்ராப் பண்ணும். இப்போ 3 ஆம்ஸ் போச்சுன்னா 3 மில்லி வோல்ட் ட்ராப். அந்த மாதிரி விகித முறையில் இவங்க வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த சர்க்யூட்டில் எவ்வளோ ஆர்ம்ஸ் போகுது, அதுக்கு மேலே சுவிட்சிங் பண்ணால் இந்த மாஸ்பெட் போயிடும் அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால் சுவிட்சிங் ஆப்ஷனை ஆஃப் பண்ணிடுவோம். போட மாட்டியாச்சு. இது பார்த்தீங்கன்னா தெர்மிஸ்டரில் போய் நம்ம மாட்டிடுவோம். இது ஃபேனுக்காக, அடுத்து இது கீ. மாட்டியாச்சு. நம்ம வந்து பவர் சப்ளை கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு லைன் பேஸு என்னன்னா நியூட்ரலு.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து செக் பண்ணும்போது எப்போவும் இதில் கிரவுண்டில் வந்து இதில் வந்து சப்ளை இருக்காது அப்படின்னு நினச்சிட்டா நீங்கள் எதுவும் டச் பண்ணிடாதீங்க. நீங்கள் டச் பண்ணால் இதில் வந்து ஷாக் அடிக்கும். இதில் எதுவுமே உங்களுக்கு வந்து சேஃப்டி கிடையாது. எந்த பாயிண்ட்டுமே எங்கே தொட்டாலும் உங்களுக்கு ஷாக் அடிக்கும். அதனால் நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணும்போது, பவர் சப்ளை கொடுத்து செக் பண்ணும்போது ரொம்ப கவனமாக செக் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து பவர் ஆஃபில் இருக்குது. நம்ம ஆன் பண்ணுவோம். இப்போ வந்து ஏன் E0 காட்டுதுன்னா, நான் மேலே எந்த பாத்திரமும் வைக்கலை. இப்போ நம்ம பாத்திரம் வச்சு பார்ப்போம். பாத்திரம் வச்சோடனே இந்த E0ங்கிறது போயிடும். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் உள்ளே எடுத்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டா சரியாயிடும். இப்போ வந்து ஆஃபில் இருக்குது. இப்போ நான் அதை வைக்கிறேன். பாத்திரத்தை ஆன் பண்ணுவோம். இப்போ E0ங்கிறது உங்களுக்கு இருக்காது. சக்ஸஸ். இந்த கீபோர்டை நம்ம அதில் ஒட்டி விட்டுருவோம். பழைய போர்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். ஓகே, சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ரன் பண்ணி பார்ப்போம். ஆஃபு பாத்திரத்தை மேலே வைப்போம். ஆன் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த மேலே பாத்திரம் வந்து ஒழுங்காக இல்லை அப்படின்னா E0 ஆகட்டும். பாத்திரத்தை நம்ம கரெக்டாக வச்சாதான் அந்த இடத்துல வந்து E0ங்கிறது போய் கரெக்டாக அந்த அடுப்பு வந்து ரன் ஆகும்.
சக்ஸஸ் ஆயிடுச்சு.